வணக்கம். என்னுடைய சித்தாளர்கள் மற்றும் என்னுடைய அபிமானிகளுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குகின்றேன். என்னுடைய சந்தாதாரர் கேட்ட மற்றொரு கேள்விக்கு பதில். குருவே, ரெஃப்ரிஜரேட்டர்கள் புழக்கத்தில் இருக்கிறதே, ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெஃப்ரிஜரேட்டர் தேவையா? ரெஃப்ரிஜரேட்டரை எப்படி உபயோகிப்பது? ரெஃப்ரிஜரேட்டர் இல்லாமல் வாழ்க்கையை நடத்தலாமா? நல்ல கேள்வி. பணம் இருக்கிறவங்க ரெஃப்ரிஜரேஷன் 25,000 30,000 கொடுத்து வாங்கிக்கிறாங்க. சின்ன சின்ன ஐஸ் பாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க வீட்டுல சில பேர். ஆனா இந்த ரெஃப்ரிஜரேட்டரை எதுக்காக பயன்படுத்தணும்னு தெரியாம பயன்படுத்திட்டு இருக்காங்க. நான் நிறைய வீட்டுக்கு போய் பார்த்திருக்கேன். என்னென்ன சாமானுங்க உபயோகத்துக்கு வரலன்னு தெரியுது, அதெல்லாத்தையுமே கொண்டு போய் அடைச்சிடுறாங்க. இந்த பசங்க புஸ்தகத்தை அடுக்கி வச்சிருப்பாங்க ஷெல்ஃப்ல. ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுக்க போனா எல்லா புத்தகம் கீழே விழுந்துடும். அந்த மாதிரி இவங்க ஃப்ரிட்ஜ கதவை திறந்தா ஒன்னா லிக்விடா வச்சிருக்கிறது கொட்டிடும், இல்லையா வேற ஏதாவது அடுக்கி வச்சிருக்கிறதெல்லாம் கொட்டும் கீழே. அந்த ஃப்ரிட்ஜில் இடமே இருக்காது. ரெஃப்ரிஜரேட் ஆகணும்னா அங்க என்ன அந்த கோல்டு வேவ் ப்ரொடியூஸ் ஆகுது, அது ரொட்டேட் ஆகணும். அது ரொட்டேட் ஆகிறது கூட இடம் இருக்காது. ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல வைப்பாங்க. அப்படி வைக்க கூடாது. அவன் என்ன ரேக் கொடுத்துருக்கான், அந்த ரேக்ல என்னென்ன வைக்க முடியும் அவ்வளவுதான் வைக்கணும். அதுக்கு மேல நீங்க மேல மேல அடுக்க கூடாது. எல்லாம் ஒரு ஒரு லேயர் தான். நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த மாதிரி யாருமே யூஸ் பண்றது இல்லை. இந்த ரெஃப்ரிஜரேஷன் ப்ராசஸ் நடக்கணும்னா உள்ள சர்க்குலேட் ஆகணும். அது சர்க்குலேட் ஆகிறதுக்கு இடத்தை விடணும். ஃபர்ஸ்ட் ரெஃப்ரிஜரேஷன் என்னன்னு தெரியல. ரெஃப்ரிஜரேஷன் என்ன பண்ணுது, பச்சையா இருக்கிற உயிருள்ள பொருட்கள் என்ன இருக்கு அது அழுகாம பார்த்துக்குது. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்குது. இது 1800வது ஆண்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல கண்டுபிடிச்சாங்க. ரெஃப்ரிஜரேட்டர் புழக்கத்துக்கு வந்தது. எதுக்காக வந்ததுன்னா அவங்க நம்மளை விட 200-300 வருஷம் அட்வான்ஸா இருக்காங்க. புருஷன் பொண்டாட்டி அப்பவே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேரும் வேலைக்கு போவாங்க. 2 பேருமே வேலைக்கு போனா வாரத்துல 1 நாள் இல்ல 2 நாள் தான் விடுமுறை. விடிய காத்தால எந்திரிச்சு வெளியே கிளம்பிட்டா அவங்க வர திருப்பி ராத்திரி தான். அவங்க கடைக்கு போய் ஏதாவது ஒண்ணு தேவைன்னா கூட வாங்கிட்டு வர டைம் இருக்காது. டைம் இருந்தா கூட அவங்க வெளியே போய் வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு பேஷன்ஸ் இருக்காது. ரெஸ்ட் இல்ல, டென்ஷன், ஸ்ட்ரெஸ். அதனால என்ன பண்றாங்க, எல்லாருமே வாரத்துல 1 நாள் மார்க்கெட்டிங்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு பக்கத்துல அருகாமையில் இருக்கிற மால் அங்க போய் என்னென்ன ஊழும் காய்கறிகள், பழங்கள், மற்ற உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எது பச்சையா இருக்கு, அழுகக்கூடிய வஸ்துக்கள், அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. ஆனா எதை எதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் எதை வைக்க கூடாதுன்னு தெரியல. நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ போட்டிருக்காங்க, எதோ எதோ வைக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா சயின்டிபிக்கா சில பொருட்களை ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா அதுக்கு இருக்கிற தன்மை, குவாலிட்டி அது போயிடும். நார்ச்சத்து இருக்கிற பொருள் சிலது கொண்டு போய் வச்சீங்கன்னா அது வாடிடும். நீங்க என்ன பாருங்க, எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் வைப்பாங்க, சுருங்கிடும், அது வளர்ந்துடும். தெரியாது. பேப்பர்ல சுத்தி வை, அதுல சுத்தி வை, எதோ இருக்கு, வீடியோ இருக்கு, நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. சோ நீங்க கரெக்டான ரெஃப்ரிஜரேஷன் யூஸ் பண்ற சிஸ்டத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா அதனுடைய பலன் கிடைக்கும். இல்லைன்னா வேஸ்ட். மாசத்துக்கு 250 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா பில்லு வருது ஃப்ரிட்ஜ் இருந்தா. ஸோ அதை உபயோகமா பயன்படுத்துறதுக்கு தேவையான நாலேஜை டெவலப் பண்ணிட்டு நீங்க உபயோகப்படுத்துறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது நல்லது பயன்படும்.
ஃப்ரிட்ஜ் தேவையா வேணாமான்னு கேட்டா ஃப்ரிட்ஜ் தேவை. யாரால் பணம் கொடுத்து வாங்கி ஃப்ரிட்ஜை வீட்டுல வச்சுக்க முடியும், அவங்க ஃப்ரிட்ஜை வச்சுக்கலாம். ஆனா என்னென்ன பொருளை வைக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். கண்ட கண்ட பொருள் எல்லாம் கொண்டு போய் வைக்க கூடாது. வீட்டுல ஷெல்ஃப்ல சும்மா கிடக்குது, ஓபன் பண்ணிட்டேன் அது கெட்டு போயிடும், ஓபன் பண்ணது இருந்தா கெட்டு போயிடும், புழு வந்துடும் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சிருவாங்க. வைக்க கூடாது. நிறைய பேர் பார்த்திருக்கேன், விதைகள் கொட்டைகள் இதெல்லாம் கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சிருவோம். வைக்க கூடாது. சரி, இப்ப நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கலாம். பச்சையா இருக்கிற பெர்ரிஸ், பிளாக்பெர்ரி, ப்ளூபெர்ரி, உடலுக்கு ரொம்ப சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், செல்ஃப் இம்யூன் டெவலப் பண்ற ஒரு ஃப்ரூட். அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. வாட்டர்மெலன், தர்பூசணி கட் பண்ணி வைக்க கூடாது, முழுசாவும் வைக்க கூடாது. உருளைக்கிழங்கு நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், உருளைக்கிழங்கு கொண்டு போய் வச்சிருவாங்க. வைக்க கூடாது. தேன் பாட்டில் நல்லா டைட் பண்ணி கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சிருவான். தேனை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில், அது ஃப்ரீசர்லயோ அல்ல வேற இடத்துலயோ வைக்க கூடாது. சில பேர் காஃபியை ஃப்ரெஷ்ஷா குடிக்கணும்னு சொல்லி காஃபி கொட்டை வாங்குவான். பீபரி காஃபி, பிளான்டேஷன் ஏ, ஏதோ இருக்கு வெரைட்டி, அதெல்லாம் கொண்டு வந்துருவான். வீட்லயே மிஷின் வச்சிருப்பான், அரைக்கிற மிஷின். அவனே ஃப்ரை பண்ணி அரைச்சி ஃப்ரெஷ்ஷா சாப்பிடுவான். ஸோ அந்த கொட்டை ஃப்ரெஷ்ஷா இருக்கணுங்கிறதுக்காக கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சிருவான். வைக்கக்கூடாது. அதனுடைய சுவை போயிடும், அதனுடைய நறுமணம் என்ன இருக்குது போயிடாது. அது நீங்க பச்சையா வைக்கிறீங்களோ வறுத்ததை கொண்டு போய் வைக்கிறீங்களோ போயிடும். வைக்காதீங்க. தக்காளி பழம், எந்த காரணத்தை கொண்டு தக்காளி பழத்தை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. சில பேர் கோல்டா சாப்பிடணும்னு சொல்லி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அறுப்பான். எதை கோல்டு பண்ணணும், எதை ஃப்ரீஸ் பண்ணணும் இருக்கு, அதை தான் பண்ணணும். இல்லைன்னா நீங்க அதுல ஐஸ் கியூப்ஸ போட்டு, அந்த ஐஸ் கியூப்ஸ வெளியில ஒரு பாத்திரத்துல போட்டு, உங்களுக்கு எது கோல்டா ஒண்ணு நினைக்கிறீங்க அதுக்குள்ள போட்டு நீங்க சாப்பிடலாம். 24 மணி நேரம், 4 நாள் 5 நாள் கொண்டு போய் அந்த கோல்டில் வைக்க கூடாது. வச்சீங்கன்னா அதனுடைய ஒரிஜினாலிட்டி போயிடும். தக்காளி பழம், ஆனியன் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. வெங்காயம், அது சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ வைக்கக்கூடாது. வெள்ளைப்பூண்டு தோலை உரிச்சு வைக்கிறீங்களோ, தோலை உரிக்காம வைக்கிறீங்களோ, அல்லது வெள்ளைப்பூண்டை ஒரு டப்பாவுக்குள்ள போட்டு அந்த டப்பாவை கொண்டு போய் உள்ள வைக்கிறீங்களோ, நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க யூடியூப்ல. பேப்பரை சுத்தி வை, அதை சுத்தி வை, இதை சுத்தி வை, துணியில வை, ஏதோ சொல்றான். வைக்கக்கூடாது. சில பேர் ஃப்ரெஷ்ஷா வீட்லயே சாஸ், டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் இதெல்லாம் தயாரிப்பாங்க. ரொம்ப சூடா இருக்கும். அந்த மாதிரி சாஸுங்களை கொண்டு போய் வைக்கக்கூடாது. ஹாட் சாஸ் வைக்கக்கூடாது. அர்ஜென்டா சாப்பிட்றதுக்குன்னு பிரெட்டை கொண்டு வருவோம். 4 பீஸ் 5 பீஸ் சாப்பிட்டுட்டு எனக்கு வேணாம் உனக்கு வேணாம்னு சொல்லிடுவான். அங்க கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். வைக்கக்கூடாது. பிரெட்டை எந்த காரணத்தை கொண்டு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. கேக் பண்றதுக்காக ஃபார்மாலிட்டி இருக்கு, அந்த ஃபார்மாலிட்டியை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு ஃபாலோ பண்ணலாமே தவிர எப்பவுமே நீங்க இந்த பிரெட்டை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. கொட்டைகள், பாதாம், வால்நட்ஸ், நிறைய கொட்டைங்க இருக்கு சாப்பிடுறது, அருமையான உணவு. அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம், ஃப்ரீசர்ல வச்சிருவோம். ஃப்ரிட்ஜில் கூட வச்சா பரவாயில்ல, ஃப்ரீசர். கொட்டை ஒன்றும் ஆகாத கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சிருவோம். புழு வந்துடும். ரொம்ப நாள் வச்சிருந்தீங்கன்னா பாதாம் புழு வந்துடும். புழு வராமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீசர்ல கொண்டு போய் வச்சிருவோம். வைக்கக்கூடாது. எந்த கொட்டையும் வைக்கக்கூடாது, எந்த விதையும் வைக்கக்கூடாது. காப்பி பொடியை கொண்டு போய் வச்சிருவான். பீன்ஸுங்கிற மாதிரி காப்பி பவுடர் இருக்குல்ல பேக்கெட்டு, அதை வாங்கிட்டு வருவான், கொண்டு போய் வச்சிருவான். நர்சஸ் காஃபி, கோத்தாஸ் காஃபி வைக்கக்கூடாது. ஆப்பிள், எந்த காரணத்தை கொண்டும் ஆப்பிளை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. மாலுங்களில் ஓப்பன் ஸ்பேஸ், சென்ட்ரலைஸ்டு ஏசி இருக்கும், அங்கதான் வச்சிருப்பான். இது சென்ட்ரலைஸ்டு, இது சின்ன பொட்டி. அந்த பொட்டிக்குள்ள கொண்டு போய் ஒண்ணு மேல வைப்பான். ஃபர்ஸ்ட் ஆப்பிள், அப்புறம் திராட்சை, அதுக்கு மேல ஒண்ணு, அதுக்கு மேல ஒண்ணு. ஃப்ரிட்ஜில் எங்க பார்த்தாலும் பொருள் இருக்கும், இடமே இருக்காது. ஃப்ரிட்ஜில் இடம் இருந்தாதான் சர்க்குலேட் ஆகும், ரெஃப்ரிஜரேஷன் ஆகும், இல்லைன்னா ஆகாது.
ஆப்பிள வைக்காதீங்க. அவகேடோஸ் இதெல்லாம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல இருந்து வந்த பழங்கள், வைக்காதீங்க. வெளியில தான் வைக்கணும். ஆலிவ் ஆயில் நிறைய பேர் எண்ணெய் பாட்டிலாம் கொண்டு வச்சிருவான் உள்ள. வைக்காதீங்க. பேக்டு ஃபுட்ஸ், இந்த பிஸ்கட் அது இது ஏதோ பேக் பண்ணது எல்லாம் கொண்டு போய் வச்சிருவோம். வைக்காதீங்க. வினிகர் வைக்காதீங்க. வாழைப்பழம் கண்டிப்பா வைக்காதீங்க. லெமன், சிட்ரஸ் ஃப்ரூட், இது கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இது சொல்லிட்டு போனா 30-40 ஐட்டம் வருது. ஜென்ரலா நாம யூஸ் பண்ற ஐட்டத்தை நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். கம்ப்ளீட் லிஸ்ட் வேணும்னா 30-40 50 ஐட்டத்துக்கு மேல வருது. ஸோ எல்லாத்தையுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையுமே நாம பயன்படுத்துறது இல்லை. நம்ம தினத்திய வாழ்க்கையில் நம்ம என்ன பயன்படுத்துறோம் அதை மாத்திரம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சில சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது நம்பர், வீடியோல நம்பர் எக்ஸிபிட் ஆயிருக்கு, அந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அதுக்கு நீங்க மெசேஜ் போட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் பதில் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.